வெல்கம் டு வானதீஸ் கிச்சன். கற்பூரவள்ளி செடி எல்லா வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்க வேண்டிய செடி. குழந்தைங்களுக்கு ஏற்படுற மார்பு சளி சரியாகிறதுக்கும் அடிக்கடி மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறவங்களுக்கும் இந்த கற்பூரவள்ளியோட இலை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சளி இருமலை போக்குற கற்பூரவள்ளி ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு 5-6 பல் பூண்டு, பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி, அப்புறம் ரசப்பொடி ஒரு 2 ஸ்பூன், ரசப்பொடி இல்லாட்டி ஜீரகமும் மிளகும் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் பூண்டுலேருந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 7-8 ஓமவல்லி இலையை சும்மா கையாலேயே நசுக்கி இதில் போட்டுக்கலாம். இப்போ இதையும் லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு கொஞ்சம் புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் நல்லா பொங்கி வர டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக கடுகு, 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளித்து இதில் கொட்டிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை இதில் தூவிக்கலாம். இந்த ரசம் ஓமவல்லி வாசத்தோடு சூப்பராக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வானதீஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.